இதனமா நான் பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. ரைட், தேங்காய் கீழே வச்சுக்கொள்ளுங்க. விசிலி சத்தம் ஸ்டார்ட் பண்ண பிறகு ரைட், விசிலி சத்தம் ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் நீங்க என்ன செய்ய போறீங்கடா? தேங்காய் திருவ போறீங்க. ரைட், அப்ப போட்டிக்கு போலாமா? போட்டியாளர்கள் அதே மாதிரி விவாதிகளாக இருந்தா தலகாணி சண்டை அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் எங்களுடைய யானைக்கு கண் வைத்தல் போட்டியில ஒரு அழகான தேங்காய் திருவிழா வெற்றியாளர். இதுல தான் தெரிய போகுது வீட்டுல எந்த அளவுக்கு தேங்காய் திருவி இருக்கீங்க. ரைட், வீட்டுல பஞ்சு போடுவாங்க. உண்மையாலுமே வீட்டை பார்த்தா பஞ்சு தான் இங்க அதிகமா வைக்க இருக்குதானே. ரைட், எல்லாம் சேர்ந்து உற்சாகமா கை தட்டுவோம். நல்லா, அங்க தேங்காய் திருவே உடைஞ்சு போச்சு. அச்சோ, இங்க வாதி 3 2 1 ரைட், ஓகே. இப்ப தேங்காய் திருவிழா போட்டி இப்ப வேகமாக நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல பல விதமான கலவரத்திற்கு சகோதர மொழியில் அன்பு நண்பன் வேண்டும். අපි අදට අපිට සමකරේ හරි නමක් අනදි සහායක් ලබා දෙනවා. ඉතින් ඒ වෙනුවෙන් අපි බලමු ඉතින් උණුසුම් තරගයක් පොල් කැමේ තරගය. මේ නීතිරීති අපි සංවිධායක මණ්ඩලය දේශන බලාගෙන ඉන්නවා. පිළිගන්නේ ඉතාලත් ඉක්මනින් ආයුධ කරන රැදිය පොල් වල ගුණාත්මක භාවය රැඳෙනවා කියලා සඳහන් කරනවා. ඒත් එක්කම විශේෂ මතක් කිරීමක් කරනවා. අවුරුදු කුමරිය සහ අනෙක් සියලු තරගවල සඳහා නම් ලබා දෙන අයුරු නම් ලබා දෙන. ඒත් එක්කම මාර්ග දාවන තරගාවලිය ආපාවෙත් තරගාවලිය ත්‍යාග ලබා දීම තවත් සල්ප මොහොතකින් සූදානම් කර තිබෙනවා. ඒ සඳහාද සූදානම්ව සිටින මේ ගෞරවය තමයි කතා මේ පොඩ ආරාධනයි. ඔක්කොම මගේ ළඟ ආවා. ரைட், ஓகே. இப்ப ரைட் சொல்லுவாங்க, எனக்கு சொல்லி தருவாங்க. நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருப்பது யானைக்கு கண் வைக்கும் போட்டி. சிறுவர்களுக்கு கண்ணை நன்றாக கட்டிவிட்டு முன்னே காட்சிப்படுத்தப்பட்ட யானையில் சிறுவர்கள் கையில் உள்ள மாக்கரினால் யானையின் சரியாக கண்ணுள்ள இடத்தில் புள்ளி போட வேண்டும். அதாவது இந்த புள்ளி போடுவதற்கு ஒரு எல்லை வகுக்கப்பட்டுள்ளது. அந்த எல்லையை விட்டு வெளியே சென்றால் அவர் போட்டியிலிருந்து விலக்கப்படுவார். இவ்வாறு இந்த சிறுவன் போட்டியிலிருந்து விலக்கப்படுவதை நீங்கள் இந்த காணொளியில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ச்சியாக இப்போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்ததாக சிறுமி ஒருவருக்கு கண்ணை கட்டி விட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறார்கள். இதோ இந்த சிறுமிக்கு கண்ணை கட்டி விடப்படுகின்றது. இந்த சிறுமி இந்த சிறுமிக்கு நீலத்து நிற துணியினால் நன்றாக கண்ணை கட்டப்படுகின்றது. தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கலாம் என்ன நடக்கப் போகின்றது சொல்லி. இந்த சிறுமிக்கு கண்ணை கட்டிவிட்டு அந்த நடுவரினால் அந்த சிறுமி நன்றாக சுழற்றப்பட்டு கைவிடப்படுவார். இதன் பின்னர் அந்த சிறுமி நேரடியாக சென்று அந்த யானைக்கு கண்ணை வைத்தல் வேண்டும். இதோ அந்த சிறுமி சுழற்றப்படுகின்றார். தற்பொழுது கைவிடப்பட்ட சிறுமி நேராக சென்று கொண்டிருக்கின்றார் யானையை நோக்கி. பார்ப்போம் இந்த சிறுமி யானைக்கு சரியாக கண்ணை வைப்பார் என்று. அந்த பிளாக் போட்டை நோக்கி நேரடியாக சென்று கொண்டிருக்கின்றார். யானை படத்தை நன்றாக மிகவும் அருகில் நெருங்கி சென்று இதோ அந்த புள்ளியை விடுகின்றார். பார்ப்போம். ஆமாம், கண்ணுக்கு சற்று அருகாமையில் அந்த புள்ளி இடப்படுகின்றது. எனவே அந்த சிறுமியும் இந்த விளையாட்டில் இருந்து தோற்றதாக அறிவிக்கப்படுகின்றார். அடுத்து இன்னொரு சிறுமிக்கு கண் கட்டப்படுகின்றது. பார்ப்போம் இவராவது அந்த யானையின் கண்ணை சரியாக தேர்ந்தெடுப்பார் என்று. சரி, அந்த சிறுமிக்கு கண் கட்டப்பட்டு நேரடியாக சென்று கொண்டிருக்கின்ற யானையை நோக்கி பார்ப்போம் சரியாக யானையின் கண்ணுள்ள இடத்தில் அந்த புள்ளியை வைப்பார் என்று. மிகவும் அருகாமையில் சென்று கண்ணுக்கு கொஞ்சம் மேற்பகுதியில் அந்த புள்ளியை இடுகின்றார். කියනවා තවමත් නිවැරදි වාසනාවක් නෙමෙයි ඔය දිනේ කියලා තාමත් තරගේ පවතින අපි බලමු අද දිනේදී කවුද මේ වාසනාව போட்டியாளர் இங்க வந்திருக்கிறார். இது ஃபர்ஸ்ட் போட்டியாளர். இரண்டாவது உங்க பேர்? இப்ப செல்வர் உங்களோட பேர்? இப்பொழுது உங்களோட பேர்? ஓகே, இப்பொழுது இறுதியாக இருவர் வேகமாக வந்திருக்க. உங்களோட பேர்? இப்போது பலத்த கரவசம் உண்டு. எல்லாரும் சேர்ந்து கை கட்டி விடுறோம். இவ்வளவு தூரம் இவ்வளவு சீக்கிரமாக இந்த துரித நிமிடத்துக்குள்ள பின்னி முடிச்சிருக்கிறார்கள். இதுல இருந்து 3 வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்படுகிறார்கள். நாங்க எங்கேயுமே சொல்லியிருந்தோம் 3 பேர் தெரிவு செய்யப்படும். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் 3 போட்டியாளர்களும் இப்போது நாங்கள் அவங்களுக்கு பலமாக கைதட்டி அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். කරමු විස්සක් තමයි මේ විදිහට ජයග්‍රහණය ලබන්නේ.
තමන්ගේ හික්මීම ඒ වගේම තමයි තමන්ගේ හැකියාව අය අපූර්වට පාවිච්චි කළා. ඒ තරගේ శ్రీవాయులింగమై సంచరించరా అణువణువున తన తనువున నిలిచి చలనమే కలిగించరా లింగమై పడిగారా జనలింగమై కోరా రసమై లింగమై బలమినా జగమే నడిపే పంచభూతలింగే పరాగరుణించరా శివ శంకర హర హర శంకర జయ జయ శంకర దిగినారాధ్య తాండవ శంకర భగద శుభంకర ప్రళయ భయంకర దిగినారా విశ్వేశలింగమై కనికరించరా విధిలిఖితమునిక పర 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 చెరిగి అమృతమే కురిపించరా రామేశలింగమై మహిమ చూపరా పలు సుఖములగని అభయము నిడిగితము సతతము అందించరా నిధనం స్వాపరా హస్తిలింగేశ్వర ప్రాణం నీవై సాలింగం తీరా ఎదలో చదువై அணியினர்கள் பிரமாண
பிரம்மாண்டமான முறையாக இந்த தமிழ் சிங்கள புத்தாண்டு முகமாக இன்று நாள் முழுவதும் இந்த மைதானத்திலே இடம்பெற இருக்கின்ற பல போட்டிகளும் உங்களுக்கு பரிசு பண்ணியிருந்தார்கள். அவ்வளவு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சரி, இனி நாங்கள் அடுத்த போட்டியானது இங்கு இடம்பெற இருக்கின்றது கயிறிழுத்தல் போட்டி. அதே போன்று மறுமுறை நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் முட்டி உடைத்தல் போட்டிகள் அங்கு நிறைவுக்கு வராமல் இருக்கிறது அல்லவா? சரி, இந்த முட்டி உடைத்தல் போட்டியை பொறுத்தவரை கயிறிழுத்தல் போட்டி உள்ளவர்கள் எங்களுடைய இந்த பிரதான எங்களுடைய மேடைக்கு அருகாமல் இருக்கக்கூடிய எங்களுடைய ඒ තමයි පිටිචුනාගේ පේරාචි ජේසුනාරතුම අද දකුණ චරතාව සමග අපල් වැදගත් කලා පිටිය පුරා ඔවුන් සමග සහෝදර අපේ දැති වික්‍රමී ඔවුන් දිරිගන්නනේ වෙන තරග යනකීලා සමග සහභාගී වෙන අවුරු වෙන එකම මම இது பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டி உடைத்தல் போட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணா கட்டி போட்டு விட்டுருக்கு. இந்த 2 கைட்டல்லைக்குள்ளே நடந்து வந்து இந்த முட்டியை அடிச்சுடைக்கணும். பாப்பா முட்டிக்கிட்ட வாரா கிட்ட வந்து பாப்பா முடைக்கிறா இல்லையோ கிட்ட வந்துட்டா அடிக்கிறா பாப்பா. மிஸ் ஆயிட்டு ஒரே ஒரு தடவை தான் அடிக்கலாம். அந்த அடி மிஸ் ஆயிருந்தா அப்புறம் முட்டிய நோய்கிட்ட வந்து கொண்டிருக்கார். பாப்பா இந்த அண்ணை முட்டி அடிப்பார். அவங்க நடந்து போற முட்டிய கிட்ட போற அவளை மாறி போற நேரம் வந்து கொண்டிருக்கார். இந்த கைட்டுக்கு வெளியில போனா அவுட் பாப்பா. வரவேற்பு அதே நிறுவனத்தினுடைய මට භාෂාව නොතේරුණාට මට තේරුණා. ඔබ අපිට කිව්වේ රණවිරුවෝ ඉන්නේ ඔබේ හදවතේ කියලා. ඒ නිසාවෙන්මයි ජාතිය ආරක්ෂකයා අද ඔබ වෙනුවෙන් මේ විදිහට අත්සල් බැඳගන්නේ. ඒත් එක්කම ඔබ කියනවා අපිට ජාති ආගම් කුල මල ભેදයක් නැහැ. අපි සියලු දෙනාම ශ්‍රී ලාංකිකයෝ කියලා. ඉතින් මට පුළුවන් විදිහට මම ඒක දෙමළට සිංහලෙන් ඉංග්‍රීසියෙන් දෙකෙන්ම කියනවා. நாம் எல்லோரும் இலங்கையர்கள். அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து நாட்டில் அபிவிருத்திக்கு வழிவகுப்போமாக. We are all first Sri Lankans. We have to stand unitedly for the name of our motherland. අපිට පුළුවන් වේවි අපි සියලු දෙනාගේ මත්තල් එකට නැදගත්තොත් එහෙම මේ ලංකාව තවත් දියුණු කරන්න. අපිට පොඩි අවස්ථාවක් ලබා දෙන්න. ඒ තමයි බක්මා සැනකිලි වෙන පොලිටි වල ඉන්න
ප්‍රදේශ සහ ගාර්සින් සියලු දෙනා වෙනුවෙන් අපි සූදානම් කර තිබෙනවා 12 ශ්‍රී ලංකා පබල හමුදා අස්බැඳ කිරිකාවේ තරගයක් ඒ තෙන්තුම அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாட்ஸோடு அதுபோல தேநீர் வழங்குகின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது அனைவரையும் நாங்கள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கன்னா दुनिया सारी देखो लग गई तू न जाने मैं ना जाना घट रही थी ये भी घटना घटते घटते गया अब तुझ पे दिन में चाहता எல்லாம் பாருங்க உங்களுக்கு பின்னுக்கு கை கட்டியிருக்கா இங்க போட்டியில අද කමදේනේ වන පොඩි දිවිදේ ගොල්ලොන්ට අත් දෙක බැඳලා ඩෝරේ ගිහලා බණිස් කාලා ආපහු මෙව ආරම්භ ස්ථානට මේ சரி பாப்பா இதெல்லாம் ஹரிஸ் கல்ல அடிச்சு நல்ல பொடிக்கலாமே Avanti!
விழுங்கல அவன் தொட்டி கொண்டு சாப்பிட்டு விழுங்கிட்டு ஓடுங்க தண்ணியை குடியும் கூட ආරම්භ කරන්නට සියලුම කටයුතු සූදානම්. කඹෑදීම සිවිල් සහ කඹෑදීම යුද හමුදා වශයෙන් කණ්ඩායම් දෙකක් තරඟ ආකාර දෙකකින් පවත්වන්නට තේනුජා සෙල්ලම් තේනුජා අදිෂ්ඨානතියේ ඉරතිය සදා සූදානම් කර තිබෙනවා. ඒ සඳහා පුංචි දුවදරුවන් සූදානම් කරමින් ගෞරවත්ව ඉලාසිනවා. ඉතින් ඔන්න පුංචි දරුවන්ට සතුටු වෙන්න විනෝද වෙන්න අවස්ථාව අපි ලබා දී තිබෙනවා. බක්මාස් සැනකෙළියේ බැලුම් ඉදිරියේ තරගයේ අවුරුදු 15කට අඩු පුංචි දරුවන් වෙනුවෙන් ඒත් එක්කම මෙතන සිට අවුරුදු කුමරිය තේරීමේ තරගයේ පැවැත්වෙන සියලු බඩට සූදානම්. අයිනි ඔබට අවස්ථාව අවුරුදු කුමරිය තේරීමේ අවස්ථාව. சரி 2025 59வது முல்லைத்தீவு வாழ் சொந்தங்களை இணைத்து ராணுவத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான உறவுகளை மேம்படுத்தும் விதமாக இந்த விளையாட்டுப் போட்டிகளும் இரவு பொழுதில் சரி இப்பொழுது முட்டை அல்லது கபடி யார் வேணாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஆனால் கட்டாயமாக ஆணும் பெண்களும் மட்டுமே இதை கலந்து கொள்ள முடியும். முட்டை இடத்தல் போட்டி இடம்பெறப் போகிறது. சரி அப்ப நீங்க இந்த முட்டைக்கான போட்டிகளை කොළඹ තරගය ආරම්භ කරනු ලැබුවේ සංවිධානය කරනු ලැබුවේ අපේ හයවන බලය දෙවනකාරය පාන්නස් රාවණ බාවර සේනාංකය වෙනුවෙන් ඒක කොළඹ තරගයේ දෙවන ස්ථානයේ ලබන්නේ ඒ තලේවානේ ආගමීය සහෝදරිය ඒ ත්‍යාගයේ ஆமா இப்போ நாங்க இரண்டாவது அழைப்பது யார் வேற போறது வாங்க ஓடிவா என்ன பேர் අභිනය පොළ පොටිය ලක්ෂ කලේවාණි சரிங்க ரெடி ஆயிட்டியா கண்ணாடி போட சரிங்க කොළඹ තරගයේ දෙවන ස්ථානයේ ඉදිරියට ලබන්නේ ආකාරයේ පොටි හොදේ එස් දිශා පොළ පොටිය உன்னை ஏற்கனவே கண்டிருப்பானே ஜானகி ஜானகி கண்ணு வச்சிருந்தீங்க කොළඹ තරගයේ 2025 කොළලේ ප්‍රථම ස්ථානය ඉදිරියට ලබන්නේ ඒ දිවිශාලේ ආදරණීය සහෝදරියගේ ත්‍යාග කරන සඳහා ආවාදයේ දිසලේගම් තුමියගේ අවුරුදු විශේෂ ස්තුතියක් දෙන්න ඊළඟ විදිහේ ආලියා අසපෙන්නේ තරගයේ සඳහා ත්‍යාග කරන අවස්ථාව ඒ සඳහා
युद्ध हमुदा हमें युद्ध हमुदा पुलिस से තරගයයි ආරම්භ කරන්න දවසේ ලොකුවෙනවා අපි ආදරණීය රණවිරුවන්ගේ ජයත්වල ශක්තිය මුලතේ රාජකාරී සභාවෙන් ඔබට ගස්සි දැන් අප විදහා පානට යන්නේ යුද හමායද කියන ඉතින් දෙතුගලම යුද්ධයේ හපන් ගන්නු ආයවන බලයනිය ගැඹුරු බලකායේ ආදරණීය විරුවෝ එවැගේම විදහා පොලිස් සේවා බලකාය විරුවෝ ඔන්න අද දිනේදී ප්‍රොෆෙසර් සහෝදරත්වයේ ජාති විදහා පාවිනේ ශක්තිය උරගා බලන්නේ ඉතින් අපි ඒ සඳහා අවස්ථාව ලබා දී අපේ அவன் කියන්න அழகிய உங்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். உங்களை புள்ளியிட வந்த நடுவர் அவர்கள் முன் உங்கள் வணக்கத்தை கூறி பின்பு உங்களுடைய நடைப்பயணத்தை தொடர்ந்து நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். உங்களுடைய வணக்கத்தை அவர்களுக்கு முன்வைத்து அதன் பின்பு உங்களுடைய அணி நடைவை தொடரவும். முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். முல்லைத்தீவு மண்ணில் 2027 ஆண்டிற்கான ඔබගේ අදාළ අංකය පෙන්වා ඉන්න අනතුරුව ඔබට පුළුවන් ආචාර්යයන් අනතුරුව යන්ගෙන් මේ අවුරුදු කුමාරියන්ගෙන් අද මුලතිව් අහසම මුලතිව් පොළොවම හැඩ වෙලා ඉවරයි. අපි කෙතරම් පින්කාරද ඔබයි මමයි මේ විදිහට දෙපැත්තේ ඉඳගෙන මේ අයගේ මේ හැඩ බලන්න. முல்லைத்தீவு மண்ணின் சிறந்த அழகில் யார் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். විනිශ්චය මණ්ඩලයට දැරරුම් කර්තව්‍යයක් තිබෙනවා. මේ කුමරියන් අතරින් කවුද රෝමාත්මක කුමරිය කියලා. අවුරුදු පණිවිඩය ලොවට කියන සංකේත අතර අවුරුදු කුමාරීට හිමිවන්නේ සුවිශේෂී වූ ස්ථානයක්. මොකද අපි ආරම්භයේ ධම්ම කියනවා අවුරුද්ද කියලා කියන්නේ හැමදේම අලුත් වෙනවා. නැවුම් බලාපොරොත්තුවක් අපි තෝරන්නත් බලාපොරොත්තු වෙනවා. ඉතින් ඒ නිසාවෙන් තමයි අද අපේ ආදරණීයන්ට ශ්‍රී ලංකා යුද හමුදාවේ මේ සංවිධාන ශක්තියෙන් යුතුව අපි මෙවැනි අවස්ථා அழகிகளின் போட்டியில் இந்த அழகிய வண்ண மயில்கள் போட்டியிட்டது போல் இன்று இந்த மண்ணில் அழகிகளின் போட்டிகள் நடைபெற்றது. எங்களுடைய கைகளை அனைவரின் மனதையும் முடிவெடுக்கும் மாமாக சரி, ராணியை கொஞ்சம் பாருங்க, என்ன ஒரு அழகு. கைதட்டுவோம் உற்சாகமாக. எங்களுடைய குலத்தினுடைய அழகிகள் மிக சிறப்பான முறையாக தங்களுடைய අලස මතිනොයි මේ ආදරණීය අවුරුදු කුමාරියන් අද කිරුණු කල දෙකේ ඔවුන්ටත් වටිනා ත්‍යාග අපි සූදානම් කර තිබෙනවා. ඉතින් අපිට පේනවා විනිශ්චය මණ්ඩලය අද දවසේ කවුද ජයග්‍රාහිකාව කියලා තෝරාපත් කරගන්නට උත්සුක අවස්ථාව. ඉතින් අපි බලමු අද කිරුළු පළවෙනි කුමාරිකාව කවුද කියලා. அழகு மகிழம் என்று சொல்லக்கூடிய இலக்கம் இருக்கக்கூடிய சகோதர மொழியில் இருக்கக்கூடிய அன்பான அழகிகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். புதுமதியான குளிர்சாதன பெட்டி කාන්තාවකගේ ලස්සන තියෙන්නේ. බලමු අද ගොඩවත් දැනවත් රෝමාත්මක කාන්තාව කවුද කියලා අපේ විනිශ්චය මණ්ඩලය තෝරාපත් කරගන්නේවි. කිනාවකට පුළුවන් මුළු ලෝකයක් වෙනස් කරන්න. இலக்கம் 16 மற்றொரு சகோதரனுடையாக மீண்டும் ஒரு அழகுராணியினுடைய அழகத்தின் மக்களுடைய மிக சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே தமிழ் மொழியில் சொல்லப்போனால் அழகுராணி கண்ணம்மா என்ற அழகுடைய அழகான இருக்கக்கூடிய கிளிவளையம். எனவே இந்த கிளிவளையத்தினுடைய அழகான அம்மா இங்கு வருகை தந்திருக்கிறார். உற்சாகமா இந்த அழகம்மா. හැබැයි මේ වේදිකාවට மறுபடி பெண்ல உணவா இருந்துச்சு. ஆனா இவங்களுடைய ஒரு பிங்க் கலர் அழகான சாரி அணிந்து மிக அழகான ஒரு style-ல ரொம்ப நன்றி. என்னுடைய முல்லைத்தீவினுடைய அழகராணி போட்டி 2020 தமிழ் சிங்கள புத்தாண்டை மிக விமர்சையான முறையாக இத்தருணத்திலே மிக உன்னதமான முறையாக நாங்களும் நீங்களும் தந்து கொண்டிருக்கிறோம். மீண்டும் என்னுடைய சகோதர மொழியை කාන්තාවගේ කිරිසම වෙන්න. ඒ නිසා
நேரத்தில் அழகாக தோற்றுங்கள் கோவிலுக்கு செல் பொண்ணே நான் பார்க்கிறேன் இந்த அழகான தன் பக்கத்தை வெளிச்சம் இல்லாமல் ஒரு காட்டி இப்பொழுது கோவிலுக்கு தேங்காய் பழம் ஊதுபத்தியோடு முல்லைத்தீவினுடைய 22 வெற்றிலை வைத்து அவர்களுக்கு வணங்கி இருக்கின்றார். තීරණයක් ලබා දීවිද කියලා පොඩ තීරණය ලැබුණා. මෙවැනි වේදිකාවකට ගොඩවීමම ජයග්‍රහණයක් කියන දේ පිළිබඳව අපි මතක් කරන්නට ඕනේ. நிச்சயமாக இந்த பாட்டுக்கும் இந்த நடனக்கும் இந்த தாட்டுக்கும் அழகாக நடந்து செயல்பட்டு වේදිකාවට ගොඩවන්නට මිනිස්සු මණ්ඩලයට මතක් කරනවා මේ පිරිස අතුරෙන් නව දෙනෙක් අප වෙත තෝරලා දෙන්න මිනිස්සු මණ්ඩලයට මතක් කිරීමත් සමග සියලු දෙනාටම ආරයුම් කරනවා ඔබගේ මිනිස්සුන්වත් බලසන්නාදය අපි එක්කාසු කරමු. கைத்தட்டங்களை உற்சாகமாக இன்றைய தினம் இந்த அழகராணியார் 9 பேரை தெரிவு செய்ய போகிறோம். எனவே இந்த 9 பேருடைய இந்த அழகராணியினுடைய சிறப்பாக முதலாவது பரிசு யாருக்கு அந்த அழகான குளிர்ச்சில யார் அந்த 9 பேர் யார் அந்த முதலாம் இடத்தினுடைய இந்த ராணுவ தளபதியினுடைய எங்களுடைய செவில் அமைப்போடு தான் இன்னும் சில நிமிடங்களிலாக இடம்பெறப்போம். நீங்கள் ஊக்குவித்து அவர்களுக்கு பாராட்டுகளையும் வழங்க கேட்டிருக்கின்றோம். நிதுர்சன் இருக்கீங்களா? நிசாலினி அடுத்து பார்வையாளர்கள் உங்கள் கைகளை தட்டி அவர்களுக்கு உற்சாகத்தை அளித்து போட்டியின் இறுதி போட்டியாக 2027ஆம் ஆண்டு முல்லைத்தீவு மண்ணின் அழகிகள் போட்டியானது மிகவும் சுவாரஸ்யமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அழகியை போட்டு வழிபடுத்த வேண்டும். அதற்கு உங்களுக்கு புள்ளி உள்ளது. அனைவரும் மீண்டும் மீண்டும் சொல்றேன், உங்களுடைய திறமையை வெளிப்படுத்து. அதுக்கு உங்களுக்கு புள்ளிகள் வழங்கப்படும். பார்வதி இருக்கீங்களா? பார்வதி போட்டியில் பங்கேற்ற போட்டியாளர்கள் அன்பான வேண்டுகோள், உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு நிமிடம் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினால் தான் உங்களுடைய புள்ளி உங்களுக்கு கிடைக்கப்படும். அடுத்து இலக்கம் வெற்றினையுடைய போட்டியாளர் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தட்டி அவர்களை உற்சாகிக்குமாறு அன்புடன் கேட்டிருக்கின்றோம். වසන්තය අඩ කරන්නේ ඔවුන්ගේ කුමරියන්මයි. ඒ නිසා අද ලස්සන වගේම දක්ෂ අවුරුදු කුමරියක් තෝරගන්න මිනිස්සු මණ්ඩලය යොමු වෙනවා. අපි බලමු ஒரு நிமிஷம் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். 2027ஆம் ஆண்டு முல்லைத்தீவு மண்ணின் அழகிகள் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகவும் அழகான முறையில் தன்னுடைய திறமையை இங்கு வெளிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார். இலக்கம் 17 அழகி தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிய வண்ணம் போட்டியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார். இலக்கம் 22 இலக்கத்தை கொண்ட போட்டியாளர் இங்கு மிகவும் அழகாக தன்னுடைய புன்னகையை இங்கு பரப்பிய வண்ணம் அழகான தன்னுடைய திறமையை வெளிக்காட்டிய வண்ணம் உள்ளார்.
சிவப்பு என்ற 3 பச்சை வர்ண கலர்களை அணிந்து அழகிய மயில் போல் தோற்றம் கொண்ட இந்த அழகியின் திறமையானது மிகவும் வித்தியாசமாகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் இங்கு காணப்படுகின்றது. ஆண்டு சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு முல்லைத்தீவு மண்ணின் விளையாட்டு மைதானத்தின் மத்தியில் அழகிகள் போட்டியானது மிகவும் கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டு முடிவுக்கு வருகின்றது. මතක් කිරීමක් සිදු කරනවා. ඒ නිසා සංගීත වාදනය පොඩ්ඩක් අඩු කරන ලෙස ඉතාමත් ශෝභනීය සංගීතයක්. තවත් අවුරුදු කුමාරයන් ரைட் ரொம்ப ஸ்துதி. ரைட் இங்க முட்டையினுடைய போட்டிகள் இவை யார் யாருக்கு அந்த சரி ஓகே உங்களுக்கு ஆட்களுக்கு ஏத்த மாதிரி நின்று கொள்ளுங்க. පොඩි මතක් කිරීමක් සිදු කරලා ලබන්නේ. ඒ තමයි සංවිධායක මණ්ඩලයට කොපිය හිඳීමේ තරගය ළමා ඉදිකට බාධක දීමේ තරගය බෝතලයට වතුර බිමේ තරගය ළමා ගෝණි පැණීමේ තරගය පිරිමි අවුරුදු කුමරා තේරීමේ තරගය සංගීත පුඩු තරගය සිලිය විතරැලීමේ තරගය සංවිධායක මණ්ඩලයට කර විශේෂ නිවේදනය මෙම තරගය යන අතරතුරදී කඩිනමින් ඔබගේ තරගය සූදානම් කරගන්නා මේ ஒரு அங்கமாக எப்போது அழகிகள் மறுபடியும் தங்களுடைய திறமைகளை இங்கே வெளிப்படுத்துவதற்கு மீண்டும் வந்திருக்கிறார்கள். கைகள் கரங்களிலே පිළිගැනීම සඳහා මම ගෞරවයෙන් යුතුව ආරාධනා කර සිටිනවා. අවුරුදු කුමරියන් වේදිකාවේ දැසයක්ම මොහොතක් වැඩි සිටින ලෙස එතුමියන් දෙපළට சுருங்கிடுவதை நீங்கள் கூற நினைப்பது என்ன? என்னுடைய இலக்கம் 3. என்னுடைய பேர் பாஸ்கர் அபிநயன். சித்திரை புதுவனம் என்கிற பொழுது சூரியனானவர் மீனராசியிலிருந்து மேசராசிக்கு செல்வதனால தான் நாங்கள் சித்திரை புதுவனம் சொல்கின்றோம். இந்த பண்டிகையை பார்த்தோம்னு சொல்லிட்டோம்னா சிங்களவர் மற்றும் தமிழக மத்தியில் ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை மேம்படுத்த ரீதியில் இந்த பண்டிகை இருக்குது. இந்த பண்டிகையில பல்வேறு விளையாட்டுகள் நடக்குது. ஏன்னு சொல்லிட்டோம்னா எல்லாருமே எல்லா மக்களும் ஒற்றுமை என்ற ரீதியில் இந்த விளையாட்டுகள் நடக்குது. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய சமய கலாச்சார பண்பாடுகளை நாங்கள் காப்பாற்றணும் என்ற ரீதியில இந்த பண்டிகை நடக்குது. அனைவருக்கும் இனிய தமிழ் சிங்கள சித்திரை புதுவனம் நல்வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த போட்டியாளர் இலக்கம் 7. எனது பெயர் எஸ் வேணுஜன். புத்தாண்டு என்பது தமிழ் கலாச்சாரம் மற்றும் சிங்கள கலாச்சாரங்களை கொண்டு அதனுடைய நிகழ்வுகள் மற்றும் சம்பிரதாயங்களை அடிப்படையாக கொண்டு பல நிகழ்வுகளை நடத்தி தமிழர் சிங்களர் அனைத்துவரும் கொண்டாடுவது. உங்களுடைய பெயர், இந்த புத்தாண்டு எதற்காக கொண்டாடப்படுகிறது? எனது பெயர் செங்கோல் நெல்சன். சித்திர புத்தாண்டு எதற்காக கொண்டாடப்படுகிறதா? சித்திர மாதம் தமிழர் சிங்களர் எந்த இன வேறுபாடும் இல்லாமல் தங்களுடைய கலாச்சார உடை மரபு ரீதியான சகல பண்பாட்டையும் வெளிப்படுத்தும் விதமாக ஒரு நாளை முன்னிட்டு எல்லா இடமும் சந்தோஷமாக சிறுவர் பெரியவர். எனது பெயர் ராஜா. எனது இலக்கம் 23. தமிழ் சிங்கள முஸ்லிம் வேறுபாடு என்று இல்ல இல்ல சங்கீத நாக்காகியில உங்களை உட்கார சொன்னா வா எங்க 1 2 3 4 வேகமா ஓடணும், வேகமா போடுமா. ரைட், இதுல யார் அவுட்டு? மடியில யாரு உட்கார்ந்துருக்கா? அதுல எப்படி போகலாம். But the jet feeling,
නවවන ස්ථානයේ දිනා ගනු ලබන්නේ කජීපන් ඔබගේ උණුසුම්වත් වල සන්නාදය ලබා දෙන්න. සරිමයිද ඒ පිළිබඳව ප්‍රතිදමයෙන් මතක් කරමින් තවදුරටත් සිටිනවා. ஐந்து வருக தந்த அக்ஷானி அருக்ஷானி அன்போடு அழைக்கிற கைதட்ட உற்சாகமாக மயிலை போல ඇයට හිමි ඔටුන්න පැළඳවීම මල් කලව පිළිගැන්වීම සහ සාටකය දැමීම සඳහා ගෞරවයෙන් යුතුව ඇරයුම් කර සිටිනවා අනුෂිනී කුලතුංග මැතිණියනි ඔබතුමියට. சூப்பராக இருக்கிறது. எங்களுடைய முல்லைத்தீவனுடைய அழகு ராணி என்ற பெயரை பெற்றிருக்கின்றார். எனவே அவர்களுக்கான கௌரவப்பு நிகழ்வு இங்கே இடம்பெறுகிறது. அவருக்கு பெருமதியான 76,000 ரூபாய் பெருமதியான பரிசு. ආජ්ઞාපති ආරක්ෂක සේනා මූලස්ථානය වන්නේ මේජර් ජෙනරල් ප්‍රදීප් කුලතුංගතුමන්ගේ ආදරණීය බිරිඳ අනුෂිනී කුලතුංග මෙතනියගේ අතිනුයි ඒ සාටකය පළදීමේ. ඒත් සමගම ඇයට මල් කලමත් සමගින් හිමි වෙනවා සුවිශේෂී උත්යාගයක්. දොර දෙකේ ශීතකරණයකුයි අද අය අවුරුදු කුමාරියක් ලෙසින් කිරුළු පළඳන දවසේ ඇයට හිමි වන්නේ. நிச்சயமாக 2021 முல்லைத்தீவனுடைய அழகு ராணி அவருக்கான கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது அழகான பூமாலை. அதை போன்று அவருக்கான பட்டம் அவருடைய நெற்றியிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கான பெருமதியான பரிசு 76,000 ரூபாய் பெருமதியான குளிர்சாதன பெட்டி வழங்கி வைக்கப்படுகிறது. உற்சாகமாக கைதட்டுவோம். චාරක ශිල්පීචාරක ලබා ගැනීම සමගම ඊළඟට සැසිනියේදී තිබෙන්නේ අද මෙම ගෞරවනීය ඇරයුම පිළි අරගෙන 59 වන පාපල සේනා අධිපතිතුමන්ගේ ගෞරවනීය ආරාධනයගේ මෙම සම්ප්‍රාප්ත වීම